எந்த சைடு இருந்து பெயின் ஃபுல்லாவே சரியாயிருக்கும். ஓகே. இப்போ அந்த இந்த ப்ராப்ளம் கிடையாது. ஆமாம். ஓகே. ஆனால் வந்து நார்மலு முன்ன விட இப்போ மச் பெட்டர். ஆமாம். இந்த கேரோப்ராக்டிக் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கும் ஆமாம். கையெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. கையில் ப்ராப்ளம். ஆனால் அதான் ஒரு திரும்பி ஒரு 10 நாள்ல அந்த இது வருது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 2 நாள் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தா சரியாகுது. ஸ்ட்ரெஸ்ஸு ஓவரானா நார்மலாக இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஸ்ட்ரெஸ் நிறைய பற்றி இருக்கு. எல்லாரும் சொல்றதுன்னா செர்விக்கல் இந்த இருக்குது. இப்போ ஒன்ஸ் நம்ம கராப்படி பண்ணோம்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும், திரும்ப வரும். சரிங்களா? நீங்கள் தூக்கம் நல்லா இருந்தாலே வச்சுக்கோங்க. பண்ணிருக்கீங்களா? கழுத்துல வச்சுக்கோங்க ஐயா. இன்னும் கொஞ்சம் இந்த இடம் வலிக்குது இல்லையா? இந்த இடம் அப்படி பின்னாடி திரும்புங்க. ஸ்ட்ரெஸ் ஓவரானா இடத்துல லாக் ஆகும். அப்புறம் கரெக்டாக லைட்டாக நீங்கள் வலிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நீங்கள் சொன்ன அந்த லைட்டாக இருக்கும். மேக்ஸிமம் நீங்களே உடைச்சிருக்கீங்களோ? ஆமாம். ஓகே. அது பண்ணாதான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஆமாம், கழுத்து அனுப்பிச்சுருக்கீங்க. இந்த இரும்பு
இந்த இடம். ஆமா. ஓகே ஓகே ஓகே. இப்போ ஒரு கால் தூக்குங்க மேலே. தூக்குங்க. இப்படி தூக்கும் போது இங்கே வலிக்குதான் மட்டும் சொல்லுங்க. தூக்குங்க. கீழே வைங்க. இல்லை. அது நார்மல் மசில் பெயின் தான். நீங்கள் தூக்கும் போது இந்த L4 L5 வலிச்சா ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஆக்சுவல் சொல்லு. ஓகே சார். இப்போ இந்த ரூட்டில் கொஞ்சம் ஓப்பன் ஆச்சா? இங்கே இருக்கேன். ஆமாம், ஓப்பன் ஆச்சுலையா? இப்போ கல் தடுத்துருக்குங்க. ஃப்ரீயாக இருக்கு இல்லையா? அப்படி பாருங்க. அப்படியே அப்படியே கை வச்சுக்கணும். இது படுத்துங்க. அப்படி காலுக்கு வச்சுருங்க சார். அப்படியே லூஸ் வச்சு ஃபோன் பண்ணிங்க. இப்போ ஏதாவது பெயிண்ட் இருக்கா பாருங்க. இப்போ